வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போனோம்னா நாகவந்தம் டிசைன் அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து சின்ன நிலை, இது கோயிலுக்கு வரக்கூடியது. இப்போ வந்து நம்ம கலாக்கா தான் ப்ரேமர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பெயிண்ட் அடிக்கிறதுனால தான் ப்ரேமர் அடிக்கிறோம். பாலிஷ்னால் இது அடிக்கக்கூடாது, அதுக்கு வந்து சீலர் அடிக்கணும். இப்போ நம்ம ப்ரேமர் அடிக்கிறோம். இந்த ப்ரேமர் ஒரு கோட்டிங் அடிச்சுட்டு இதுக்கப்புறம் லைட்டாக தேய்க்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு பெயிண்ட்டு, அதுக்கடுத்து இன்னொரு பெயிண்ட்டு, மொத்தம் 3 கோட்டிங் வரும். இப்போ நான் வந்து அடித்து முடிச்சாச்சு. இது சின்ன நிலை, கோயிலுக்கு போகக்கூடியது. இப்போ இந்த கலாக்கா தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாலிஷும் போடுவாங்க, பெயிண்ட்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு கம்பெனியில் வேலை ஆக்குறாங்க, இவங்களுக்கு சம்பளம். இப்போ இந்த அக்கா தான் அடிச்சுட்டு இருக்கா. நான் பட்டறையில் போய் அடித்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.